பாருங்க கனகாம்பரம் செடிக்கு பார் பிடிச்சிட்ருக்குங்க. பாருங்க பின்னாடி நெட்டுட்ருக்காங்க. அந்த சைடு வந்து ஒரு லெவல் மட்டமாக இருக்கிறதுனால நேராக கால் இழுத்துங்க. இந்த சைடு கொஞ்சம் மட்டம் வந்து இறக்கத்துக்கு காட்டுன்றதுனால வாய்க்காலை திருப்பி நேர் பண்ணுறேங்க. பாருங்க நானே கொத்துக்காரு பெருமாள் நான் 3 பேர் தான் வந்திருக்குங்க. பாருங்க ஆயில் மோட்டரில் தான் ஓடிட்டுருக்கு. பாருங்க பின்னாடியே கனகாம்பர செடி வந்து நெட்டுகிட்டே இருக்காங்க. காலையிலேருந்து பார் பிடிச்சிட்ருக்குங்க. இழுத்து போடணுண்ணா. வாய்க்கால் தேவையில்லண்ணா அப்படி போடணும். அப்புறமேட்டு அதுக்கு மண்ணை இழுத்து போட்டேன். பாருங்க செடி நெட்டுகிட்டே இருக்காங்க கனகாம்பர செடி. காலையிலேருந்து நாங்கள் பார் பிடிச்சிட்ருக்கோங்க. அதான் முடிஞ்சு தண்ணியும் ஒரு பக்கம் பாஞ்சிட்டே இருக்குது. ஒரு பக்கம் செடி நட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பார் பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. இப்போ இது எத்தனை காலுக்கு ஒத்த தலை வெட்டுட்டோம்? முட்டு மாடை எத்தனை காலுக்கு ஒன்று? ஏன்னா 4 காலுக்கா 5 காலுக்கா? 1 2 3 4 5 6 7 காலா? சரி பாருங்க இதுதான் இப்போ காது இருக்க போகிறேன். இதுலேருந்து ஒரு லெவலில் மட்டமாக்குது நம்ம அமுட்டி வைக்கிறதுலேருந்து. சரி இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அவ்வளோதான் முழுசாகவே பார் பிடிச்சி வச்சு. பாருங்க அவன் தான் காட்டுக்காரன். அவர் தான். அந்த சைடு வந்து மட்டமாக இருக்கிறதுனால நேரம் இழுத்து விட்டுங்க. இந்த சைடு வந்து அந்த இறக்கன்றதுனால கால் வந்து திருப்பிட்டுங்க. நான் வந்து முட்டு மாடை எடுத்துக்கிறேன். ஏன்னா அவ்வளோ இல்லை 2 கால் 3 கால் அப்படியே அந்த கரப்பை எடுத்துக்கிட்டு இதுலேருந்து காய்ச்சி போட்டுட்டா போதும் தானே இவ்வளோ தானே. பாரு ஓட்டில் கட்டி கம்பெனி கட்டி சில பேரமே காய்ச்சி தான் கட்டி போடுங்க. பண்ணி தொல்லை ஒன்றும் தாங்க முடியறதில்ல எங்கள் ஏரியாவில். ஒரு கால் வரும் தானே அப்படியே ஜடமாக இதை எடுத்து கட்டி வைப்போம். மொத்த வயலுமே முடிச்சாச்சு. அவ்வளோதான். இது தலவை மாடை வெட்டி காட்டினா சரி முடிஞ்சிச்சு. 3 பேர் தான் வந்தாங்க. அவ்வளோதான் பிடிச்சி முடிச்சாச்சு. பாருங்க பாதி வயலுக்கு மேலே நெட்டு முடிச்சிட்டாங்க. தண்ணி பாஞ்சிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. வெட்டி காட்டின மேலே பாரு பிடிச்சி முடிச்ச பின்னாடி கனகாமரைக்கு விவசாயத்தை வந்து நேசிக்கிறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்க கனகாமர செடிக்கு வந்து
பார் பிடிச்சி முடிச்சுட்டு கிளம்புறோம். முக்கால்வாசி வெயில் முடிச்சாச்சு. நெட்டு முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சிரவம் மட்டும்தான் இருக்குது பார் பிடிச்சது நடுறதுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் பார் பிடிச்சது. தண்ணி பாஞ்சிட்டே இருக்கு. இது கொஞ்சம் இறக்கன்றதுனால சிரவை வந்து திருப்பி போட்டு பிடிச்சங்க. தண்ணி வந்து அப்போ தான் நல்லா பாயும். பாருங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோதான் கிளம்பிட்டோம் முடிச்சுட்டு. அதுக்கு மேலே கம்மியாக வச்சா மோட்டர் நிற்கும். முக்கால் வயல் முடிச்சிட்டாங்க.